ஸோ ஹாய் காய்ஸ் 2 days கண்டினியூஸாக மழைக்கு அப்புறம் இன்றைக்கி வெதர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் ஒன்று தமிழ்நாடோட 9th பட்டாலியனான மணிமுத்தார் கிளம்பி போனோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் க்ளவுடியாக ஃபீல் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ நல்லாவே இருந்துச்சு ரைடு பார்த்தீங்கன்னா. அது நாங்கள் ஃபஸ்ட்டு போன இடம் எதுனா கெனாலில் போய் கொஞ்சம் நேரம் சில் பண்ணிட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு கொஞ்சம் காற்று வாங்கிட்டு நேராக அங்கேருந்து நம்ம டேம் கிளம்பிட்டோங்க. டேமுக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கீழே உங்கள் மேலே வெஹிக்கிள் அளவு கிடையாது. உங்கள் பைக்கோ காரை கீழே வச்சு நீங்கள் மேலே ஏறி போகணும். மேலே போய் லெஃப்ட் ரைடு திரும்பும். அது லெஃப்ட்டில் டாப்பில் ஒரு வியூ பாயிண்ட் போகிறதுக்காண்டி வழி தான் இது. நான் கம்மியாக வீடியோ எடுத்திருக்கேன், நான் பார்த்துக்கோங்க. மேலே போனீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். கிளைமேட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து அந்த காற்றோட சவுண்ட் நான் பேக் பண்ணுற கேளுங்க. செம்ம காற்றுல இதெல்லாம் பேக்கான்னு சொல்லுவாங்கன்னா அந்த வியூ பாயிண்ட்லேருந்து அந்த மலையெல்லாம் கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு கொட்டை மழை கூட பார்க்காம நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி விட்டாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.